கடந்த சில நாட்களாக நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருகிறது. மழைக்காலத்தில் இரு சக்கர வாகனங்களில் செல்லும் பொழுது என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஹெல்மெட் அணியாமல் இரு சக்கர வாகனம் ஓட்டுவது ஆபத்தானது. நம் தலையின் பாதுகாப்பிற்கு ஹெல்மெட் அவசியம். எனவே இரு சக்கர வாகனத்தில் செல்லும் போதெல்லாம் கண்டிப்பாக ஹெல்மெட் அணிந்திருக்க வேண்டும். கனமழையின் போது ஹெல்மெட்டின் கண்ணாடி மழைநீர் கண்ணுக்குள் செல்வதை தவிர்க்கிறது. இதனால் நீங்கள் எளிதாக வாகனத்தை இயக்கலாம். பெரும்பாலும் மக்கள் தங்கள் பைக்கின் தேய்ந்த டயர்களை சரியான நேரத்தில் மாற்றுவதில்லை. இதனால் வாகனம் சறுக்கி விழ அதிகம் வாய்ப்புள்ளது. எனவே நல்ல பிடிமானம் கொண்ட டயர்களை மட்டுமே பயன்படுத்துவது நல்லது. மழையின் போது திடீரென பிரேக் போடுவதை தவிர்க்கவும். இருப்பினும் நீங்கள் பிரேக் போட வேண்டியிருந்தால் முன் மற்றும் பின் பிரேக் லிவர்களை ஒன்றாக அழுத்தவும். இவ்வாறு செய்வதால் உங்களுடைய பைக் சாலையில் சறுக்கி விடாது. மேலும் வளைவில் பிரேக் போடுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. தண்ணீர் அதிகம் தேங்கி நிற்கும் சாலைகளில் செல்லும் போது ஆஃப் கிளட்சில் வைத்துக் கொண்டு ஆக்சிலேட்டரை மெதுவாக கொடுத்து கொண்டு செல்லுங்கள். இதன் மூலம் சைலன்சரில் தண்ணீர் போவதை தவிர்க்கலாம். கனமழை காரணத்தினால் சாலையில் ஆங்காங்கே பெரிய பள்ளங்கள் உருவாகி இருக்கும். மழைநீர் அந்த பள்ளங்களில் தேங்கி இருப்பதால் நம்மால் அவற்றின் ஆழத்தை கணக்கிட முடியாது. எனவே முடிந்தவரை நீர் தேங்கி இருக்காத இடம் வழியே கடந்து செல்வது பாதுகாப்பானது. சாலையில் நடப்பவர்களை கருத்தில் கொண்டு தண்ணீர் அவர்கள் மீது வாரி அடிக்காத வகையில் மெதுவாக செல்ல பழகிக் கொள்ளுங்கள். வாகனத்தை குறைந்த வேகத்தில் ஓட்டினாலே பாதி ஆபத்துகளை தவிர்த்து விடலாம். இவ்வாறு பின்பற்றினால் மழைக்காலங்களில் நடக்கும் அதிகப்படியான விபத்துகளை தவிர்த்து விடலாம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கடமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.